வெல்கம் பேக் டு ஸ்ரீகுணா சார்ஃபா ரொட்டீன் சேனல். இன்னைக்கு லெட்ஸ் டாக் பிளேலிஸ்ட் மூலமாக நம்ம பேச போகிறது EIA 2020 டிராஃப்ட் பற்றி தான். சூழலியல் தாக்க மதிப்பீடு, அதாவது என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னா என்ன, அதில் உள்ள பிரச்சனைகள் என்னென்ன அண்ட் ஏன் இதற்கான எதிர்ப்பு இவ்வளோ அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் EIA அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்னா, நம்ம நாட்டில் ஏதாவது ஒரு பகுதியில் தொழிற்சாலையோ நிறுவனமோ அல்லது சுரங்கம், அணை அல்லது வேறு ஏதாவது தொழில்முறை கட்டுமானங்கள் நிகழ்கிறப்போ அதை சுற்றி உள்ள பகுதிகள் எந்த மாதிரியான தாக்கங்கள் அது ஏற்படுத்தும் அப்படிங்கறத பொறுத்து தான் அனுமதி வழங்கப்படும். இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய சட்டம் தான் சூழலியல் தாக்க மதிப்பீடு அப்படிங்கறத சொல்றாங்க. அதாவது ஒரு புதிய தொழிற்சாலைகளால ஒரு நாட்டோட வளம் எந்த வகையிலையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த சட்டம் வரையறுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அடுத்து EIA 2020 டிராஃப்ட் பத்தி பார்க்கலாம். 1994 ஆண்டு முதல் இந்தியாவில் இந்த சட்டம் நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. இந்த சட்டம் அமல்படுத்தினதுல இருந்து அதே வரைவு தான் ஃபாலோ பண்றோமா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. காலத்துக்கு ஏத்த மாதிரி திருத்தங்கள் செய்யப்பட்டு வெளியிடுறது வழக்கமா இருந்துட்டு இருக்கு. EIA 2020 டிராஃப்ட் வரதுக்கு முன்னாடி EIA 2006 டிராஃப்ட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அந்த வகையில 2020 ஆண்டிற்கான புதிய வரைவு கடந்த மார்ச் மாதம் மத்திய சுற்றுச்சூழல் துறையினர்களால் வெளியிடப்பட்டது. EIA 2020 ஏன் எதிர்க்கப்படுது அப்படின்னா, ஒவ்வொரு சூழலியல் தாக்க மதிப்பீட்டுக்கும் உள்ள முக்கிய நோக்கம் சூழலியல் பாதுகாப்பு மட்டும்தான். ஆனா 2020 ஆண்டிற்கான EIA டிராஃப்ட் முதலீட்டுக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் முன்னுரிமை கொடுப்பதாக இருக்கு அப்படின்னு பல சூழலியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு முன்பு உள்ள வரைவுப்படி, அதாவது EIA 2006 டிராஃப்ட் படி தொழிற்சாலைகளுக்கான அனுமதி 2 விதமாக பிரித்து வழங்கும் அப்படிங்கிறதையும், தற்போது உள்ள வரைவில் அதாவது EIA 2020 டிராஃப்ட் படி எந்தவித நிபுணர் குழுவின் ஆய்வுமின்றி அனுமதி வழங்கப்படுவதற்கான வாய்ப்பும் தனியார் நிறுவனங்களுக்கு சாதகமாகவும் சதுப்பு நிலங்களை கண்டுகொள்ளாத வகையிலும் இருப்பதால தான் இந்த EIA 2020 டிராஃப்ட் அதிக அளவில் எதிர்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. EIA 2020 டிராஃப்ட் பற்றி பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு பொதுநலன் வழக்குகள் தொடரப்பட்டது. இதை விசாரித்து நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் EIA 2020 வரைவு அறிக்கையை நாடு முழுவதும் உள்ள மக்களிடம் கருத்து கேட்க வேண்டும். இதற்கான அறிக்கையை தமிழ் உட்பட 22 மொழிகளில் மொழிபெயர்த்து 10 நாட்களுக்குள் வெளியிட வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதை எதிர்த்து மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அதில் மக்களிடம் கருத்து கேட்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவையும் அதற்காக வழங்கப்பட்ட அவகாசத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்றும், இது அரசின் கொள்கை சார்ந்த விஷயம் என்றும், இதில் நாட்டின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் அடங்கியுள்ளதாகவும், இந்த வரைவு அறிக்கையை மொழிபெயர்த்து வெளியிடுவதையும் ஏற்க முடியாது என்று மேல்முறையீட்டில் குறிப்பிடப்பட்டது. இந்நிலையில் வரைவு அறிக்கை மராத்தி, நேபாளி, ஒடியா ஆகிய 3 மொழிகளில் மட்டும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் 11ற்கு பிறகு என்ன நடக்கும்? மக்கள் கருத்துக்கள் ஆகஸ்ட் 11ஆம் தேதியோடு முடிவடையும் பட்சத்தில் அமைச்சகத்திற்கு வந்து சேர்ந்த கருத்துக்களின் அடிப்படையில் வரைவில் மாற்றங்கள் செய்யப்பட்டு சட்டமாக நிறைவேற்றப்படும். பின் அரசிதழில் வெளியிடப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வரும். ஸோ இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட EIA 2020 டிராஃப்ட் பற்றிய தகவல்கள் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட சுற்றுச்சூழலுக்கு உத்தரவாதம் இல்லாத சட்டம் நம் தலைமுறை மட்டுமின்றி பின்வரும் தலைமுறைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே அமையும். எனவே சிந்தித்து செயல்படுவோம், மண் வளம் காப்போம். இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். Till then, this is Shriguna from Arfa Routine Channel. நன்றி, வணக்கம்.